ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு ஜிடெக் சேனல். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம வேறு லெவலான இல்லை வேறு லெவல்னு சொல்ல முடியாது, ஒரு சுமாரான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி இன்றைக்கி சும்மா ஒரு சின்னதாக ஒரு கேஜெட்டை மட்டும் அப்படியே ரிவ்யூ பண்ணிடலாமா? என்னடா புதுசாக கேஜெட்டில் ரிவ்யூ பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு சேஞ்ச் பண்ணலாமா? புதுசாக ட்ரை பண்ணலாம். அண்ட் அப்புறம் இந்த பழைய வீடியோஸ்லாம் இருக்குது இல்லையா, கூகுள் ஃபோன்ஸ்லேருந்து டெக் எப்படி யூஸ் பண்ணுறது, ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த மாதிரி வீடியோ கண்டென்ட்டும் இருக்குது. ஆனால் இப்போ என்கிட்ட அந்த மாதிரி கண்டென்ட் இல்லை. ஒரு வேளை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதையும் போடுறேன், இதையும் போடுறேன். கேஜெட் ரிவ்யூ தான் இனிமேல் பண்ண போகிறேன். அந்த ஆப் டெக் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். அண்ட் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி என்னடா கேஜெட் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கேஜெட் ரிவ்யூ பண்ண போகிறோம். என்ன கேஜெட் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம மாதிரி டீனேஜர்ஸ்க்கெலாம் பிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன ஆப் தான். அது என்னது கண்டென்ட்டு, அது கண்டென்ட்டா இல்லை கேஜெட்டு, ஐயோ வளருதே. சரி, அந்த கேஜெட் தான் இது பண்ண போகிறோம். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி லேசர், அதாவது இது எப்படியும் சொல்லுவாங்களே, மல்டிபர்போஸ் ஆண்டனா பென். என்னடா ஆண்டனா பென்னா ஒய்ஃபை கிடைக்குமாடா அப்படின்னு கேட்டிங்க. ஒரு கட்சி சண்டை படம் பார்த்தீங்க இல்லையா, அதில் தமன்னா சூரியை வச்சு அடிப்பாங்க இல்லையா, ஒரு பென் மாதிரி, பேனா பெருசாகுது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு கேஜெட் தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேஜெட்டோட க்ளோசர் லுக் தான் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த கேஜெட்டோட க்ளோசர் லுக். அண்ட் பார்க்குறதுக்கே அப்படியே எப்படா வாங்கணும் அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்குது. எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே அழகாக, எப்படி சொல்கிறது, அப்படியே அழகாக இருக்குங்க. அப்புறம் வேறு என்ன, இப்போது இதுக்கான மல்டிபர்பஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, அதை ஆர்டர் வைஸாக ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அண்ட் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 மேக்னெட்டிக் எட்ஜஸ். அதாவது இந்த பென்னோட லாஸ்ட்டு, அதாவது கீழே இருக்கு இல்லையா, அந்த சைடில் மேக்னெட்டிக் எட்ஜஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்ம மாதிரி சாவி அந்த மாதிரி எதனா வெயிட்டான பொருள்லாம் தூக்க முடியாது. ஜஸ்ட்டு பின்ஸ் அண்டு தம்ப்நெயில் பின்னா, அந்த மாதிரி எதாவது சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எதனா பின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் அடுத்தது நம்பர் 2 பென். இந்த பென்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இப்போ சொன்ன இல்லையா மேக்னெட்டிக் எட்ஜஸ், அது ஒரு வகையான கார்க். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா சாதாரண பால் பாயிண்ட் பென் மாதிரி ஆகிடும். அதை ஜாலியாக எழுதலாம், கிறுக்கலாம், வரையலாம், என்னன்னாலும் பண்ணலாம். அடுத்தது நம்ம இப்போ முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். நம்பர் 3 லேசர் லைட்ஸ். லேசர் லைட்ஸ்லாம் சின்ன குழந்தைங்களும் பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் அப்புறம் இந்த லேசர் லைட்ஸ் 2 பட்டன், டாப்பில் இருக்குது 2 பட்டன் இருக்குது. ஒன்று லேசர் லைட், இன்னொன்று யூஏவி, அதான் அந்த ஸ்கேனிங் மாதிரி ஒரு லைட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லைட் அது. சின்ன பசங்களுக்குலாம் தெரியும். இந்த மாதிரி எக்ஸாமுக்கு ஆனால் பிட்டு பென்னுன்னு சொல்லுவாங்க, எழுதுனா தெரியாது, அந்த லைட் அடித்து பார்த்தா தெரியும், அந்த மாதிரி பென் தான் அது. அப்போனா அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் எழுதுகிற மாதிரி அந்த பென்னும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பென்னு இல்லை, ஜஸ்ட் லைட் மட்டும்தான் இருக்குது. இது லைட்டாக சின்னதாக டார்ச் மாதிரியே யூஸ் பண்ணலாம் நீங்கள். அப்புறம் வேறு என்ன, இதில் வேறு எதுவும் இல்லை கைஸ். அவ்வளோதான், இந்த 2 பட்டன்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ட்ரிபிள் பட்டன் செல்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். பட்டன் செல்னால் பேட்ரி. நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பட்டன்ஸை யூஸ் பண்ணி தான் இந்த லைட்ஸ்லாம் எரிய வைக்க முடியும். அப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான் கைஸ். வாங்க அடுத்த விஷயத்துக்கு போவோம். அடுத்த விஷயம் என்னவென்றால் நம்பர் 4 ஆண்டனா. ஆண்டனான்றது இந்த மாதிரி ஸ்டிக்கு தான் கைஸ், அவ்வளோதான். அந்த பாட்டம் இருக்குல்ல, அந்த பென்னு சொன்னேன் இல்லையா, அதை அப்படியே லைட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணால் இந்த பென்னு ஓப்பன் ஆகிடும். பென்னு இல்லை, ஆண்டனா. அந்த ஆண்டனா ஓப்பன் ஆகிடும். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியே காட்டுறேன். அவ்வளோதான் கைஸ். இது கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விளையாடலாம், எழுதலாம், கிறுக்கலாம், நிறைய கேஜெட்ஸ் மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வேணும்னா அதை செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேஜெட்டோட லிங்க்கை, இது கேஜெட்டா இல்லை ஒரு ப்ராடக்ட்னா சொல்லுவான், இதை போய் ஆனால் கேஜெட்னு சொல்லுவானா. இந்த ப்ராடக்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணாதுங்க. இதோட விலை நேற்று நான் பார்க்கும்போது ஒரு 380 இருந்ததுன்னு நினைக்கிறேன். எம்ஆர்பி 380. அதை கேன்சல் பண்ணி 210, 210 ரூபாய்க்கு விற்கணும்னு எழுதியிருந்துச்சு. ஸ்டாக்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு போய் வாங்கலாம்.
ஏன்னா இது வந்து ரொம்ப நல்ல ப்ராடக்ட் தாங்க இது. குழந்தைங்களுக்கெலாம் விளையாட கொடுக்கலாம். ஸோ ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, எப்பவும் போல தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோவா ஐயோ வாய்ஸ் ஓவர் பார்க்குறேன் இல்லையா, ஸோ அதே மாதிரி வருது. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். பை பை, லவ் யூ கைஸ். என்னமோ ஆம்பளை இருந்தா வாடான்னு. See me in action. நானும் போக்கிரி தாண்டா.